பேசாதீங்க. இப்போ வீடியோ ஆன் பண்ணிட்டீங்களா? ஆன் பண்ணி தான் பேசிட்டு இருக்கியா? நின்னு கோரி வண்ணம் நின்னு கோரி வண்ணம். வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை சேனல். எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய ஹாய். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெருசாக இருக்குது, வெயிட்டாக இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து மினியேச்சர் கிச்சன் ப்ராடக்ட்ஸ். இது வந்து நம்ம மினியேச்சர் குக்கிங் செட், சொப்பு ஜாமா அப்படின்னு எப்படி வேணால் சொல்லலாம். சின்ன வயசுலேருந்து பெரிய வயசில் இருக்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த மினியேச்சர் மேலே உள்ள ஒரு க்ரேசினஸ் வந்து கண்டிப்பாக எப்பயுமே குறையிறது கிடையாது. ஸோ வந்து எனக்கும் அதே மாதிரி தான் மினியேச்சரோட கிச்சன் செட்லாம் வாங்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு இந்த வீடியோஸ்லாம் பார்த்து. ஸோ நான் வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். இன்னும் இந்த பாக்ஸை நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு இல்லை என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ நம்ம இப்போ இதை ஓப்பன் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து என்ன நான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டவ். ஸோ வந்து குக்கிங்னாலே நமக்கு வந்து முக்கியமாக வந்து தேவைப்படுற வந்து ஸ்டவ் தான். ஏன்னா வந்து அடுப்பு இல்லாமல் வந்து சமைக்க முடியாது. அதனால் வந்து ஸ்டவ் தான் வந்து நான் உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு காட்டுறது. இது வந்து சிங்கிள் ஸ்டவ்வாக இருந்துச்சு, டபுள் ஸ்டவ்வாக இருந்துச்சு. நம்ம வந்து டபுள் ஸ்டவ் வந்து வாங்கியிருக்கிறோம். நம்ம என்னமோ பெருசாக சமைக்க போகிற மாதிரி வாங்கி வச்சுருக்கிறோம். பார்க்கலாம். ஸோ அடுத்து பார்த்திங்க அப்படின்னா வந்து உப்பு ஜாடி. அழகாக இருக்குல்ல? எங்கள் வீட்டில் இதே மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு. எங்கள் அம்மாலாம் வந்து இதில் ஒரு இதில் வந்து கல்லுப்பு, இன்னொரு வந்து தூளுப்பு அது மாதிரிலாம் கொட்டி வச்சுருப்பாங்க. ஸோ நானும் வந்து 2 ஜாடி வாங்கிட்டேன். நல்லா அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள், உப்பு ஜாடி. குக்கர், மினி குக்கர். குக்கர் இல்லாமல் வந்து சமைக்க முடியாது கண்டிப்பாக. வந்து குக்கர் வந்து டே டு டே லைஃப்பில் வந்து சாப்பாடு வைக்கவோ இல்லை பருப்பு வைக்கவோ இல்லை மட்டன் வேக வைக்கவோ நமக்கு வந்து நிறையா தேவைப்படும். அதனால் வந்து குக்கர், மினி குக்கர். இது வந்து ஒரிஜினல் ஹாக்கிங்ஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. அவங்கள்ட்ட ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ஸோ பார்த்திங்கன்னா வந்து சேம் ஹாக்கிங்ஸ் தான், வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இதுவும் இருக்குது. ஒரிஜினலாக இருக்கிற மாதிரியே. இந்த மாதிரி குக்கர் பார்த்தாச்சு. கூடைங்க. இது வந்து வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம வாங்கினோன்னா வைக்கிறதுக்கு வீட்டில் நம்ம கூடை வச்சுருப்போம்ல, வெங்காய கூடை, பூண்டு கூடை, அது மாதிரி வந்து குட்டி குட்டியாக அழகாக இருந்துச்சுன்னு கூடை வாங்கியிருக்கேன். சப்பாத்தி கட்டை. இது வந்து ஒரிஜினலாக வந்து தேய்க்க முடியும் அப்படின்னாங்க. இது எல்லாமே வந்து ரியல் குக்கிங் செட்டு தான். எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்களேன். ஸோ நம்ம இதில் வந்து சப்பாத்தி செஞ்சு அது ஒரு வீடியோவாக போடுறோம். ஓகே, சப்பாத்தி அண்ட் பூரி தரமாக போடுறோம். காய்கறிலாம் வந்து சீவுறது. இது வந்து நல்லா பிளேட்லாம் ஷார்ப்பாகவே இருக்குது. ஒரிஜினலாக வந்து இதில் காயெலாம் சீவிக்கலாம். ஸோ இது வந்து அழகாக இருந்துச்சுன்னு வாங்கினேன். இட்லி குக்கர். இட்லி குக்கரில் பார்த்திங்கன்னா உண்மையாகவே 3 தட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம மாவு ஊற்றி இட்லி நிஜமாகவே வருமா? இதெல்லாம் உண்மையாக சமைக்கிறதுங்க. இதில் வந்து இட்லி வருமா? இது வந்து இட்லி குக்கர் க்யூட்டாக அழகாக இருந்துச்சுன்னு இட்லி குக்கர் வாங்கினேன். அடுத்தது பார்த்திங்கன்னா மிக்ஸி. இது வந்து டம்மி பீஸ் தான். இது வந்து சும்மா வந்து சுற்றுறது. இப்படின்னு சுற்றி வச்சுக்கலாம். பார்க்க அழகாக இருந்துச்சு அப்படின்ட்டு இந்த மிக்ஸி வாங்கியாச்சு. வந்து பேசிக்காக கிச்சனுக்கு என்னென்னலாம் தேவைப்படுமோ அதெல்லாமே வாங்கியிருக்கேன் நான். இது வந்து இந்த பொரியெல்லாம் வைப்பாங்களே அது மாதிரி. ஆனால் இது வந்து ஒரு கம்பியோடு இருக்கும். அங்கே வந்து அது மாதிரி இல்லை, இது மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ இது நல்லா இருந்துச்சுன்னு இதுவும் வாங்கியிருக்கோம். இப்போ வந்து இங்கே அயனில் வந்து ஒரிஜினலான அயனில் வந்து குக்கர்ஸ் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே வந்து ஒரிஜினலாக குக் பண்ணுறது தான். இது வந்து ஒரு ஃப்ரை பேன். இது ஒரு கெடாய். தோசைக்கல். தோசை எல்லாருக்குமே வந்து ஃபேவரட்டான இருக்கும். நல்லா நெய்யை ஊற்றி மொறுன்னு தோசை ஊற்றி சாப்பிட்லாம். அதுக்கு தான் இது தோசைக்கல். குட்டியாக ஒரு தவா மாதிரி தான் இருக்குது. தென் பணியார சட்டி. நம்ம வந்து கார பணியாரம், இனிப்பு பணியாரம், இல்லை இந்த தோசை மாவுலாம் மீதி ஆச்சுன்னா பணியாரம் ஊற்றி கொடுப்பாங்களே வீட்டில், அது மாதிரி வந்து பணியாரம் ஊட்டுறதுக்கு உண்மையாகவே பணியாரம் மாதிரி வருதுங்க. இல்லை வந்து நம்ம ஊற்றிட்டு கம்பி போட்டு இல்லை குச்சி போட்டு எடுத்தோம் அப்படின்னா பணியாரம்லாம் வந்துடுமா. நம்ம இதில் பணியாரம் பண்ணி பார்த்துடலாம். ஸோ அயனில் பார்த்திங்க அப்படின்னா இந்த செட் எல்லாமே இருக்குது. பணியார சட்டி, இது ஒரு ஃப்ரை பேன் மாதிரி, தோசை தவா, கெடாய் எல்லாமே இருக்குது நம்மள்கிட்ட. அடுத்து நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா
பிரியாணி தேக்ஸா. பிரியாணி தேக்ஸா இது வந்து பிரியாணி தேக்ஸா இல்லையா, இது வந்து சாதம் வடிக்கிற கஞ்சி. கேவலமாக சொல்கிறாங்க, இவங்க வந்து பிரியாணி தான் எங்கள் அம்மா திட்டுறாங்க. சின்ன பின்ன சாதம் வடித்தா தானேப்பா நமக்கு இதெல்லாம் தெரியும். ஓகே, இது வந்து சாதம் வடிக்கிற பாத்திரம், சாதம் வடிக்கிற சட்டி. இதில் வந்து சாதம் வச்சு வடிச்சிக்கலாமா. இது வந்து சாதம் வடிக்கிற சட்டி. நம்ம வந்து பிரியாணியும் செஞ்சு பார்க்கலாம்னு நினைக்கிறேன். பிரியாணி தேக்ஸாவாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்கெல்லாம் பீட் பண்ணுறதுக்கு இருக்க போகிறாங்க. அது வந்து இவ்வளோ குட்டியாக இவ்வளோ மைன்யூட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நம்ம எக்லாம் பண்ணோன்னா அப்படின்னா பீட் பண்ணுறதுக்கு இதை வச்சுக்கலாம். அடுத்து வந்து ஸ்மாஷ் பண்ணுறதுக்கு ஸ்மாஷர் வாங்கியிருக்கோம். பொட்டேட்டோலாம் ஸ்மாஷ் பண்ணி பார்த்துக்கலாம், அதுக்காக இந்த குட்டி ஸ்மாஷர் வாங்கியிருக்கோம். தென் அதே மாதிரி வந்து ஃபில்டர் பண்ணுறதுக்கு குட்டியாக வந்து ஒரு வடிகட்டி. இது வந்து நீங்கள் மாவெல்லாம் ஃபில்டர் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து டீ காஃபி இந்த மாதிரி இதை வச்சு ஃபில்டர் பண்ணிக்கலாம். காஃபி ஃபில்டர் பண்ண மாட்டாங்க, டீ ஃபில்டர் பண்ணிக்கலாம். தென் அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஆயில் கேனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இந்த நெய் ஜாடி அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக இருக்குதுன்றது இது ஒரு நெய் ஜாடி. குடம் இடுப்பில் வச்சுக்க முடியாது, கையில் தான் வச்சுக்க முடியும் இதை. ஓகே, குட்டியாக ஒரு குடம் அழகாக இருக்குது, தண்ணி ஊற்றி வச்சுக்கலான்ட்டு குடம். இது வந்து பிரியாணி தேக்ஸா தான். இதுவும் பிரியாணி தான். இல்லை, இது வந்து கண்டிப்பாக பிரியாணி செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம இந்த தலப்பாக்கட்டு பிரியாணிலலாம் இது மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக பிரியாணி சட்டியாக தான் இருக்கணும். இது வந்து பிரியாணி தேக்ஸா தான், எனக்கு இது தெரியும். அதனால் இது பிரியாணி தேக்ஸா தான். இதுக்கு வந்து ஒரு தட்டு, பிரியாணி தேக்ஸா மூடுறதுக்கு ஒரு தட்டு இது வாங்கியிருக்கோம். கப்ஸ் குட்டியாக இது மாதிரி கப்ஸ். இதில் வந்து நம்ம டீ குடிக்க வச்சுக்கலாம். வந்து யாராச்சும் நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னா வந்து நம்ம தட்டில் வச்சு அவங்களுக்கு சர்வ் பண்ணிக்கலாம். காஃபி அது மாதிரி வந்து சர்வ் பண்ணலாம். ஸோ வந்து இது மாதிரி குட்டியாக கப் வாங்கியிருக்கேன். இது மாதிரி சர்வ் பண்ணிக்கலாம் தட்டில் வச்சு அழகாக. ஸோ இது மாதிரி ஒரு 5 கப்ஸ் வாங்கியிருக்கேன். அதுதான் அதில் இருக்குது 5 கப்ஸு. அடுத்து வந்து தட்டு வாங்கினேன். கண்டிப்பாக நம்ம சாப்பாடு செஞ்சோன்னா வச்சு சாப்பிட்றதுக்கு தட்டு வேணும்ல. எப்படிலாம் பாயிண்ட் சொல்கிறேன் பாருங்கள். ஸோ அதனால் வந்து தட்டு 2 தட்டு வந்து இது மாதிரி ரவுண்ட் தட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது மாதிரி 2 வாங்கினேன். ஸ்கொயர் டைப்பில் வந்து இது ஒரு 2 வாங்கினேன். ஸோ இது ரெண்டுமே வந்து தட்டு. நம்ம ஏதாச்சும் பண்ணிட்டோம் அப்படின்னா, சமைச்சிட்டோம் அப்படின்னா சர்வ் பண்ணுறதுக்கு தேவை அப்படின்றதுக்காக 2 தட்டு வாங்கியிருக்கேன். ஃபுல்கா நம்ம வந்து சப்பாத்தி மட்டும் போட்டால் வந்து பத்தாது, ஃபுல்காவும் போட்டு காட்டணும் அப்படின்றதுக்காக இது வந்து ஃபுல்கா ரோஸ்ட் பண்ணுறது ஒன்று வாங்கியிருக்கோம். இது வந்து நம்ம செஞ்சு பார்க்கலாம். 5 பெட்டி அப்படின்ற மாதிரி வந்து 3 பெட்டின்னு நினைக்கிறேன். 3 டப்பா தான் இருக்குது. ஸோ இதில் வந்து குட்டியாக ஏதாச்சும் நம்ம கொட்டி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். எல்லாமே ரொம்ப க்யூட்டாக குட்டியாக தான் இருக்குது. ஸோ இது வந்து 3 டப்பா, 5 டப்பா கிடையாது, 3 டப்பா. நானே பேர் வச்சுக்கிறேன். என்னவோ இங்கே பாருங்கள். எல்லா வீட்லேயும் வந்து இது கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் இருக்குது. இது வந்து இஞ்சி பூண்டு இடிக்கிறதுக்கு, வேறு எதுவும் வந்து நம்ம மிளகு அதெல்லாம் வந்து இடித்து யூஸ் பண்ணுறதுக்கு, அப்படியே ராவாக இடித்து மிக்சியில் யூஸ் பண்ணாமல் அந்த காலத்துலலாம் வந்து இடித்து யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம இதை வந்து இடித்து யூஸ் பண்ணுறதுக்காக இதை வாங்கியிருக்கோம். சாப்பிங் போர்டு இதெல்லாம் குட்டியாக அழகாக இருக்குது. ஸோ இதில் வந்து கத்தி அவ்வளோ ஷார்ப்பாக இல்லை. ஸோ வந்து குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் பயப்பட தேவையில்லை, அவங்களுக்கு வந்து டேஞ்சர்லாம் கிடையாது, நல்லா தாராளமாகவே யூஸ் பண்ணலாம். கத்தி அவ்வளோ ஷார்ப்பாலாம் இல்லை. ஸோ இதை யூஸ் பண்ணி காய் கட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக குட்டியாக ஒரு சாப்பிங் போர்டு வித் நைஃப். டபரா செட். ஸோ வந்து நம்ம கும்பகோணம் டிகிரி காஃபி, மயிலாப்பூர் மாமி காஃபி இதெல்லாம் வந்து டபரா செட்டில் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து டபரா செட் இதெல்லாம் வந்து பாரம்பரிய கிச்சனில் இருக்க பொருட்கள். ஸோ அதனால் வந்து வாங்கியாச்சு இது டபரா செட். உடனில் வந்து ஜாமான் கொட்டி வச்சுக்கிற மாதிரி 2 கிண்ணம் மாதிரி இருந்துச்சு. 2 கிண்ணம் கிண்ணி இப்படி வேணால் சொல்லிக்கலாம். அது மாதிரி இருந்துச்சு. அழகாக கொஞ்சம் நம்ம கொட்டி வச்சுக்கலாம். இல்லை நம்ம சமைச்சது கூட வந்து இல்லை சர்வ் பண்ண வச்சுக்கலாம் அப்படின்ட்டு 2 கிண்ணிங்க அழகாக இருந்துச்சு. 2 கிண்ணிங்க. சம்படம்னா நம்ம வீட்டில் வந்து ஷேப் வேரியாக இருக்கும், சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும். அது மாதிரி சைஸாக வந்து சம்படம் இருக்கும். ஸோ நானும் வந்து ஒரு 3 சைஸில் வந்து எடுத்திருக்கேன். 3 எடுத்திருக்கேன். ஒரு சின்னது, அதை விட கொஞ்சம் மீடியமாக ஒன்று, இன்னொன்று வந்து லார்ஜ். நம்ம கணக்கில் சொல்லணும்னா SML அந்த சைஸில் வந்து சம்படம் எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா சமைக்கிறோன்னு சொல்கிறேன்னா அதுக்கெலாம் கரண்டி யார் சொல்வா? ஸோ கரண்டி இதுதான் அந்த 5 டைப்ஸ் ஆஃப் கரண்டி நான் எடுத்தது. இது வந்து ஜாரணிலே வந்து சின்ன ஜாரணி, இது மாதிரி சின்னதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு. தென் பெரிய பாத்திரத்தில் யூஸ் பண்ணுறதுக்காக பெரிய ஜாரணி. அடுத்து பார்த்திங்கன்னா தோசை திருப்பி போடுறதுக்காக தோசை திருப்பி.
தென் வந்து இது சாப்பாடுலாம் இருக்கிறதுக்காக நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லை, சாப்பாடு இல்லாமல் இருக்க முடியாது. ஸோ சாத கரண்டி இது ஒன்று. தென் இது வந்து குழம்பு இல்லை கிரேவி கறி எதுக்குனாலும் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், அது ஒன்று. ஸோ நீங்கள் இப்போ குழம்பு ஏதோ பண்ணோம் அப்படின்னா வந்து ஊற்றி வைக்கிறதுக்காக கிண்ணம் இதெல்லாம் வந்து ஒரிஜினலாகவே வந்து இதில் வச்சு சமைக்க முடியும் போல. ஏன்னா வந்து பாட்டம் நல்லா ஹெவியாக இருக்கிறதுனால ஒன்றும் பாத்திரம் வந்து வீணாக போகாது. எல்லாமே வந்து நம்ம ரியல் குக்கிங்க்கு யூஸ் பண்ணிக்க முடியும். எலுமிச்சப்பழம் லெமன் வந்து ஸ்க்வீஸ் பண்ணுறது வாங்கியிருக்கோம். இது வந்து ஆக்சுவலாக ஒரிஜினல் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே தான் இருக்குது இந்த சின்னதும். இதில் வந்து நம்ம லெமனை வச்சு ஸ்க்வீஸ் பண்ணி லெமன் ஜூஸ் போட்டு குடிக்கிறோம். இந்த திருப்பி இந்த அப்பளம்லாம் பிடிச்சா எடுத்துக்கலாம், பாத்திரத்தை கூட இது மாதிரி தூக்கிக்கலாம். ஸோ இது வந்து இந்த திருப்பி ஒன்று இது மாதிரி இருக்கும் குட்டியாக. ஸோ இது தான் வாங்கினது. அம்மிக்கல், இது வந்து அம்மிக்கல். இதில் வந்து வச்சு நீங்கள் மங்களகரமாக மஞ்சள்லேருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்ற மாதிரி மஞ்சள் வச்சு மஞ்சள்லேருந்து நம்ம வந்து ஆரம்பித்து செஞ்சிடலாம். மஞ்சள் அரைக்கவோ மிளகா அரைக்கவோ இஞ்சி பூண்டு அரைக்கவோ எல்லாத்தையுமே வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். குட்டியாக இருக்குது. ஆட்டுக்கல், ஸோ ஆட்டுக்கல் வந்து இதுதான் சைஸாக இருந்துச்சு. இது வந்து ரொம்ப குட்டியாகவும் இல்லை ரொம்ப பெருசாகவும் இல்லை. ஸோ இதுவும் வந்து ஒரிஜினலாகவே அரைக்கும். இந்த ஆட்டுக்கல்லில் வந்து நம்ம மாவு அரைக்கலாம். வந்து ஆட்டுக்கல்லாம் வந்து யூஸ் பண்ணதில்லை, பட் இதை நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம், தட்டுறோம், தூக்குறோம். ஸ்மாலாக ஒரு டைனிங் டேபிள் செட்டு. ஏன்னா கண்டிப்பாக சாப்பாடுலாம் செஞ்சு நம்ம எடுத்துகிட்டு வந்து வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு டைனிங் டேபிள் செட்டு வேணும். கண்டிப்பாக டைனிங் டேபிள் செட் தேவையில்லை, கீழே கூட உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். இருந்தாலும் இது கொஞ்சம் அழகாக இருந்துச்சு அப்படின்றதுக்காக தான் இது வந்து ப்ரிஃபர் பண்ணது. ஸோ இது வந்து ரவுண்டாக ஒரு டேபிள் சுற்றி ஒரு 4 சேர் கொடுத்துருக்காங்க. அதில் வச்சுட்டு சுற்றி 4 சேர் போட்டு இது மாதிரி உட்காந்துக்கிட்டா நீங்கள் சமைச்சோன்னா அந்த சாப்பாடெலாம் எடுத்து வந்து இதில் வச்சு எல்லோரும் சாப்பிட்லாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பேக்கிங் டப்பாக்குள்ளே இன்னொரு பேக்குக்குள்ளே பேக் அப்படின்னு கூட சொல்லலாம். மண் சட்டியோட மினியேச்சர்ஸ் செட்டு தான் இதில் இருக்குது. ஸோ என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் அதே மாதிரி வந்து நம்ம அடுப்புலேருந்து ஆரம்பிக்கலாம். இதுலேயும் வந்து அடுப்பு கொடுத்துருக்காங்க, இதுக்குள்ளே விறகுலாம் வச்சு சமைச்சிக்கலாம். இதுவுமே வந்து நம்ம மண் சட்டி வச்சுமே ஒரிஜினலாக குக் பண்ணுற கிச்சன் செட் தான் இது. பாருங்க அடுப்பு க்யூட்டாக குட்டியாக இருக்குது. ஸோ அடுப்பு இருக்குது. அடுப்புக்கு மேலே வைக்கிறதுக்கு பாத்திரங்கள் ஒரு பெரிய குண்டா மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா சேம் அதே அந்த சாதம் வடிக்கிற பாத்திரம் ஒரு பிரியாணி பாத்திரம் எப்படி வேணால் சொல்லிக்கலாம், அதுக்கு ஒரு மூடி கொடுத்துருக்காங்க, அது இருக்குது. தென் இன்னொன்றும் அதே மாதிரியே தான் ஒரு சின்ன குண்டா மாதிரி ஒன்று இருக்குது. தென் இது வந்து சட்டி டைப்லேயும் இல்லை ஒரு குண்டா டைப்லேயும் இல்லை, கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. ஆனால் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இன்னும் வந்து 2 தட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து யூஸ் பண்ணி சர்வ் பண்ணுறதுக்கு இந்த தட்டு நினைக்கிறேன் அழகாக இருக்குது. சர்வ் பண்ணிக்கலாம். ஒரு இதில் வந்து கடாய் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள் தப்பு சொன்னேன். ஓகே, இது வந்து இந்த ஃப்ரை பண்ணுற பேன் மாதிரி வதக்கிறதுக்கு அது மாதிரிலாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் குழியாக தான் இருக்குது. ஸோ அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இது டம்ளர்னு நினைக்கிறேன், டம்ளரா இல்லை அண்டானான்னு தெரில, தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இங்கே ஒரு தவளை மாதிரி ஒரு குடம் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, அதுவுமே இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் நான் வாங்கின மினியேச்சர் செட்டு. ஸோ இந்த மினியேச்சர் செட்லாம் யூஸ் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறது அப்படின்னா பால் காய்ச்சி ஒரு வீடியோ போட்டுடலாம், இன்னும் மங்களகரமாக வந்து ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு நான் இருக்கேன். ஸோ அதையும் வந்து பார்த்துருங்க. ஸோ வந்து இதே மாதிரியான மினியேச்சர் செட் வந்து நான் வந்து பிராஸில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதாவது பித்தளையில் உள்ள மினியேச்சர் குக்கிங் செட்டோ இல்லை விளையாட்டு சாமோ நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது வந்து இன்னும் டெலிவரி ஆகலை. ஸோ டெலிவரி ஆனதுக்கப்புறமா வந்து அதில் என்னெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு வந்து ஓப்பன் பண்ணி அதை அன்பாக்சிங் பண்ணி அதை நான் வந்து இன்னொரு வீடியோவை வந்து காட்டுறேன். நீங்கள் வந்து என் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வந்து போடுற நெக்ஸ்ட் வீடியோலாம் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நான் என்ன வீடியோ அப்லோட் பண்ணாலும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபை காட்டிடும். ஸோ நான் எங்கே வாங்கினேன் அப்படின்றத வந்து எவ்ரி ஐட்டத்தையும் வந்து ப்ரைஸோடு வந்து நான் மென்ஷன் பண்ணிடுறேன். சீக்கிரமாகவே அதையும் நான் இன்னொரு வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். ஸோ பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.